ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் பேக் டு செல்வம் பவுண்டி ஃபார்ம் சேனல். நம்ம இந்த ஒரு வீடியோவில் நீங்கள் பார்க்கக்கூடிய என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்முடைய பிராய்லர் கோழி பண்ணையில் 1 to 45 நாட்கள் நம்ம பிராய்லர் கோழி வளர்ப்பு முறைகளை பற்றி பார்த்துட்டு வரோம். அந்த வேலை இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம 17வது நாள் பற்றி நம்ம பார்க்க போகிறோம். 17வது நாள் நம்ம என்னென்ன பண்ணையில் பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லி இந்த வீடியோவில் தெளிவாக பார்த்துடலாம். நம்மளோட வீடியோ கூட போகிறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ லாஸ்ட் வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க வீடியோ கூட போகலாம். இன்றைக்கி நம்மளுடைய பிராய்லர் கோழி பண்ணையில் நம்மளுக்கு சிக்ஸுக்கு பார்த்தீங்கன்னா 17 நாள் ஆகிடுச்சு. ஸோ நம்ம இந்த 17 நாள் என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுக்கு தேர்டு வேக்சின். நம்மளுக்கு ஃபஸ்ட்டு வேக்சின் வந்து சிக்ஸ் வந்து ஃபஸ்ட்லேயே போட்டாச்சு. செகண்ட் வேக்சின் வந்து 12வது நாள் போட்டாச்சு. நம்மளுக்கு இந்த தேர்டு வேக்சின் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு இன்றைக்கி 17 நாள் நம்ம பண்ண போகிறோம். மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு இந்த வெயில் காலங்களில் மட்டும் நம்மளுக்கு 17 நாள் வேக்சின் வரும். இல்லை அப்படின்னு நம்மளுக்கு நார்மலாக பார்த்தீங்கன்னா 18 நாள் தான் வேக்சின் வரும். எதுக்காக நம்ம இந்த 17 நாள் வேக்சின் போகிறோம் அப்படின்னா, நம்மளுக்கு வெயில் காலங்கள் அப்படிங்கிறதுனால நம்மளுக்கு 17 நாள் வேக்சின் போட்டோம்னா அடுத்த வேக்சின் வந்து நம்ம 4th வேக்சின் போடணும். அதுக்காக நம்ம முன்னாடி நம்ம 17 நாள் தேர்ட் வேக்சின் போடுகிறோம். நம்மளோட பண்ணையில் இந்த தேர்ட் வேக்சின் பார்த்திங்கன்னா நம்ம 10 மணிக்குள்ளே போட்டு கம்ப்ளீட் பண்ணியாச்சு. ஏன்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வெயிலோட அளவு அதிகமாகிறதுனால நம்ம சிக்ஸை வந்து அடைச்சி அதுக்கப்புறம் நம்ம வேக்சின் போட முடியாது. அப்படி அடைச்சி போடுறதுனால நம்மளுக்கு வந்து அதிகமான மார்ட்டாலிட்டி இருக்கும், பேண்டிங் ஆக ஆரம்பிக்கும், வெயிட்லெஸ் ஆகும். இந்த பிரச்சனை இல்லாமல் நம்ம தடுக்கிறதுக்காக நம்ம முடிஞ்ச வரைக்கும் நம்ம 10 மணிக்குள்ளேயே வந்து வெயில் வரதுக்கு முன்னாடியே நம்ம வேக்சின் போட்டு கம்ப்ளீட் பண்ணிடுறோம். இந்த கம்ப்ளீட் பண்ணதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வெயிலோட அளவு அதிகமாக இருக்கும். அதனால் நம்ம சிக்ஸ் உள்ள நம்ம களை சுட்டு இருக்கணும். அது மட்டும் இல்லாமல் நம்ம மதிய டைமில் பார்த்திங்கன்னா உள்ளே வந்து ஒரு அரை மணி நேரத்துக்கு ஒருக்க நம்ம பாகர் ஓட்டிகிட்டே இருக்கலாம். அது பாகர் ஓட்டுறது பார்த்திங்கன்னா நம்மளுக்கு முடிஞ்ச வரைக்கும் கோழி நல்லா சுட்டு அதுக்கப்புறம் நிறுத்த நல்லது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம ஈவினிங் வந்து ஒரு 5 to 6 மணி வரைக்கும் இந்த பாகர் ஓட்டலாம். ஏன்னா வெயிலோட அளவு அதிகமாகிறதுனால நம்மளுக்கு ஈவினிங் வந்து அந்த வெயிலோட ஹீட் ரொம்ப குறையிற அளவுக்கு நம்ம கூலிங்காக உள்ள செட்டில் வந்து சிக்ஸ் எல்லாம் பேண்டிங்காக இருக்கிற அளவுக்கு நம்ம ஈவினிங் வரைக்கும் நல்லா சிக்ஸை நல்லா சுட்டு வைக்கலாம். அப்போ தான் வந்து நம்மளுக்கு சிக்ஸ் வந்து வெயிட்லெஸ் ஆகாது, எடுக்கக்கூடிய ஃபீட்னால நல்ல வெயிட் இன்க்ரீஸ் ஆகும். நம்மளுடைய பிராய்லர் கோழி பண்ணைகளில் நம்ம இந்த வெயில் காலங்களில் பார்த்தீங்கன்னா சிக்ஸ் ரொம்ப பேண்டிங் ஆகிறதுனால நம்ம எப்படியோ நல்லா சுட்டு தான் ஆகணும். அதனால் நம்ம மேக்ஸிமம் வந்து வேலை கம்மியாகிட்டு சொல்லி நம்ம ஃபாகர் யூஸ் பண்ணுறோம். இந்த ஃபாகர் யூஸ் பண்ணுறதுனால என்ன ப்ராப்ளம்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுக்கு மஞ்சி எல்லாமே வந்து நனைஞ்சு போயிடும். இந்த மஞ்சி நனைகிறதுனால நம்மளுக்கு அதை அடிக்கிறதுக்கு நம்ம களை சுட வேண்டியதாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் சிக்ஸ் வந்து அதிகமாக இந்த ஃபாகரில் நனையாது. ஏன்னா நம்ம காற்று காலங்களில் பார்த்தீங்கன்னா நம்ம காற்றடிக்கும் போது ஃபாகர் ஓடும்போது ஒரு சைடாக போயிடும். அதனால் முடிஞ்ச வரைக்கும் இந்த கார் வாஷர் வந்து நம்ம யூஸ் பண்ணலாம். நம்மளுக்கு ஃபாகரோட நல்ல ரிசல்ட் தரக்கூடியது என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்த கார் வாஷர் தான். இந்த கார் வாஷர் நம்ம யூஸ் பண்ணும்போது பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வந்து கோழி நல்லா நனைச்சிட முடியும், மஞ்சி நனையாது. அதே மாதிரி நம்ம ஃபாகர் வந்து அரை மணி நேரத்துக்கு வரைக்கும் நம்ம யூஸ் பண்ணுவோம். அதுவே இந்த கார் வாஷர் நினைக்கும் போது நம்மளுக்கு மேக்ஸிமம் வந்து ஒரு நாளைக்கு ஒரு 3 to 4 டைம் நனைச்சுட்டாலே ஹீட்டோட அளவு கம்மியாக இருக்கும். நம்ம இந்த வெயில் காலங்களில் நம்ம கோழியை நல்லா நனைச்சுட்டு தான் ஆகணும். அப்படி நனைக்கும் போது நம்மளுக்கு மஞ்சி ஈரமாகாத அளவுக்கு பார்த்துக்கணும். ஏன்னா நம்ம மஞ்சி ஈரமாகி ரொம்ப சொதன்னு இருந்ததுன்னா நம்ம கோழியில் பார்த்தீங்கன்னா ஃபீடு கல்ச்சல் அதிகமாகும். இந்த ஃபீடு கல்ச்சல் அதிகமானது நம்மளுக்கு வெயிட் லாஸ் ஆகும். அது மட்டும் FCR கண்ட்ரோல் ஆகாது. அதனால் முடிஞ்ச வரைக்கும் நம்ம மஞ்சி நனைக்கிறத விட கோழி நல்லா நனைச்சுட்றதா. அப்படி நனைச்சுட்டாலே நம்மளுக்கு நல்ல ரிசல்ட் எடுக்க முடியும். அடுத்து நம்ம இந்த 17 நாள் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு செட்டு ஃபுல்லாக நம்ம சிக்ஸை மாற்றி விட போகிறோம். நம்மளுக்கு ஆல்ரெடி பார்த்திங்கன்னா நம்ம 130 அடி செட்டில் வந்து அந்த 100 அடிக்கு நம்ம சிக்ஸ் ஆல்ரெடி நம்ம மாற்றி விட்டாச்சு. ஃபஸ்ட்டு நம்ம சிக்ஸ் இறக்குன அந்த 30 அடி சீலிங்குள்ளே மட்டும் நம்ம சிக்ஸ் ஒன்று மாற்றி விடாமல் இருக்குது. ஏன்னா நம்ம ஃபஸ்ட்டு இறக்குறதுனால அது 7 நாள் சிக்ஸ் இருந்ததுனால அதை நம்ம அப்படியே வேறு இடத்துக்கு மாற்றிட்டு அதனால நான் களைச்சிட்டு நம்ம ஸ்ப்ரே பண்ணி விட்டுக்கிறோம். இப்போ மஞ்சி பார்த்திங்கன்னா நல்லா உணர்ந்துருச்சு. இப்போ நம்ம இருக்க திரும்ப அந்த இடத்துக்கு மாற்றிவிட போகிறோம். இப்போ அந்த இடத்துக்கு மாற்றி விடும்போது பார்த்திங்கன்னா சிக்ஸ் வந்து நம்ம டோட்டலாக ஒவ்வொரு செட்லேயும் 130 அடியில் நம்மளுக்கு டோட்டலாக விட்டாச்சு. இதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு சிக்ஸ் வந்து நார்மலாக எப்படி வெயிட் இன்க்ரீஸ் பண்ணுறது தான் நம்ம பார்க்க போகிறோம். ஏன்னா இப்போ பார்த்திங்கன்னா நம்மளுக்கு செட்டு ஃபுல்லாக நம்ம விட்டாச்சு. அடுத்து பார்த்திங்கன்னா 3 வேக்சின் போட்டாச்சு. இதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு அதில் எந்த ஒரு ஒர்க்குமே இல்லை. அடுத்து என்ன ஒர்க்குன்னு பார்த்தோம்னா நம்மளுக்கு ரெகுலராக நம்ம ஃபீடு போட்டு சிக்ஸுக்கு தேவையான தண்ணி கொடுத்து அதுக்கப்புறம் நம்மளுக்கு அது வேறு ஏதாவது நோயால் பாதிக்கப்பட்டுக்கிறதா அப்படிங்கிறத வந்து நம்ம கவனமாக பார்க்குறதா நம்மளோட அடுத்து இருக்கக்கூடிய வேலையாக இருக்கும். அதுக்கப்புறம் நம்ம ரெகுலராக பார்த்திங்கன்னா மஞ்சியை காலையில் டைமில் களைச்சிட்டு அதுக்கப்புறம் ஸ்ப்ரே பண்ணி விடணும். இது பார்த்திங்கன்னா நம்ம மஞ்சி களைக்காமட்டோம்னா அந்த நிப்பிள் கடையை தண்ணி ட்ராப்பாக விழுந்து பூரா மஞ்சி எல்லாமே கட்டியாக இருக்குது. இந்த ப்ராப்ளத்துக்காக நம்ம ரெகுலராக அதை களைச்சிடும் போது அந்த ஒரு பிரச்சனை இருக்காது. அது மட்டும் இல்லாமல் அந்த கட்டியாக இருக்கிற மஞ்சி நம்ம களைச்சிடுறத விட அதை நம்ம வேறு இடத்துல எடுத்து போட்டு புது மஞ்சி அந்த இடத்துல போட்டோம்னா நம்மளுக்கு திரும்ப அந்த ஒரு பிரச்சனை இருக்காது. அடுத்து நம்ம பண்ணையில் பயன்படுத்தக்கூடிய இந்த ஃபீடர் கப்பு. இந்த ஃபீடர் கப்பு பார்த்திங்கன்னா நம்ம இன்னும் நம்ம கயிற்றுல மாட்டவே இல்லை. இது எல்லாமே கீழே தான் இருக்குது. ஏன்னா நம்ம கரெக்டான வெயிட் வந்துருச்சு, க்ரோத் மார்ட்டாலிட்டி இருக்குது அப்படின்னா நம்ம இதை கொஞ்சம் கயிற்றுல மாட்டி கொஞ்சம் மேலே ஏற்றி விடலாம். அது சாப்பிட்ற அளவுக்கு இருக்கிற மாதிரி அந்த ஒரு கயிற்றில் நம்ம மாட்டி விடலாம். இல்லை அப்படின்னா நம்ம வெயிட் நல்லா இன்க்ரீஸ் ஆகிற வரைக்கும் நார்மலான வெயிட் வர வரைக்கும் நம்ம கீழே வச்சு ஃபீடு கொடுக்கலாம். நம்முடைய கோழி பண்ணையில் முதல் வாரத்தோட வெயிட் பார்த்திங்கன்னா
50 கிராம். இதோட எஃப்சிஆர் பார்த்தீங்கன்னா 0.87. இதில் நம்மளுக்கு 2வது வாரத்தில் வெயிட் பார்த்தீங்கன்னா 410 கிராம். இதோட எஃப்சிஆர் பார்த்தீங்கன்னா 1.17. இது வந்து செகண்ட் வாரம் வந்து நம்மளுக்கு எஃப்சிஆர் கொஞ்சம் அதிகமாக இருக்குது. நம்மளுக்கு அடுத்தடுத்த வாரத்தில் வந்து நம்ம எஃப்சிஆர் கண்ட்ரோல் பண்ணி கொண்டு வந்தால் நம்மளுக்கு கடைசியில் நல்ல ரிசல்ட் எடுக்க முடியும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது வரைக்கும் நம்ம இந்த ஒரு வீடியோவில் நம்மளுடைய பிராய்லர் கோழி பண்ணையில் 17வது நாள் என்னென்ன ஒர்க் பண்ணுறோன்னு சொல்லி நம்ம இந்த ஒரு வீடியோவில் பார்த்தோம். இந்த ஒரு வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோவை முடிஞ்ச வரைக்கும் ஷேர் பண்ணுங்கள். இதில் அடுத்த ஒரு வீடியோ உங்களுக்கு இந்த கன்னியூவாக வேணும் அப்படின்னா மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். தேங்க்யூ.